வணக்கம் மக்களே, நான் உங்க ரியாஸ். இன்று ஒரு தகவல்ல நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தொடர்ந்து உங்களுக்கு வறட்டு இருமலா இருந்துச்சு அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு சூப்பரான சில வீட்டு வைத்தியங்கள் பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குளிர்காலம் வந்துருச்சு அப்படின்னாலே சளி இருமல் இந்த பிரச்சனை எல்லாமே நமக்கு ஜாஸ்தி ஆயிடுது. அதுலயும் இந்த வறட்டு இருமல் அப்படின்றது ரொம்பவுமே ஆபத்தானது. இந்த வறட்டு இருமல் வந்துருச்சு அப்படின்னா கடுமையான வலியை இது ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம சில நேரத்துல படிப்படியா நமக்கு தொண்டையில அரிப்பையுமே இது ஏற்படுத்துது. உங்களுக்கு சளி இருமல் வந்துச்சு அப்படின்னா நீங்க மருந்து சாப்பிடுவீங்க. ஆனா நான் இப்ப சொல்ல போற டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே இது மருந்தை விட ரொம்பவுமே சூப்பரா செயல்படக்கூடியது. முதல் விஷயமா உங்களுக்கு தண்ணீர் மற்றும் உப்பு இது ரெண்டும் இருந்தாலே போதும். உப்பு கலந்த வெதுவெதுப்பான தண்ணீர்ல நீங்க வாய் கொப்பளிச்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய இருமல்ல இருந்து உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். வறட்டு இருமல் ஏற்படுறதுனால உங்களுடைய தொண்டையில கடுமையான வலி, எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறப்போ நீங்க வெதுவெதுப்பான தண்ணீர்ல வாய் கொப்பளிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய தொண்டையில இருக்கக்கூடிய பாக்டீரியாவை இது நீக்கி உங்களுடைய இருமலுக்குமே நிவாரணம் அளிக்குது. ரெண்டாவது, மஞ்சள் இருந்தாலே போதும். மஞ்சள் அப்படின்றது உங்களுக்கு ஏற்படக்கூடிய இருமல்ல இருந்து உங்களுக்கு உடனடியா நிவாரணம் அளிக்குது. வறட்டு இருமலுக்கு நீங்க மஞ்சள் பால் குடிச்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய வறட்டு இருமல் சரியாகிடும். அதே மாதிரி நீங்க மஞ்சளை கொஞ்சமா சூடாக்கி தேன்ல கலந்துமே சாப்பிடலாம். கருப்பு மிளகுமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய இருமல்ல இருந்து உங்களை பாதுகாக்கும். கருப்பு மிளகுல இருக்கக்கூடிய சத்துக்கள் அப்படின்றது வறட்டு இருமலை சரி செய்ய உதவுது. கருப்பு மிளகு கூட நீங்க தேன் அப்படி இல்லைன்னா கருப்பு உப்பு சேர்த்து சாப்பிடலாம். தேன் அப்படின்றதுமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய இருமல் பிரச்சனைக்கு நிவாரணம் கொடுக்கக்கூடியது. எலுமிச்சை பழத்தை கூட நீங்க தேன் கலந்து குடிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய தொண்டையில ஏற்படக்கூடிய வலியிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். பால் கலக்காத சூடான தேநீர்ல நீங்க தேனை கலந்து குடிச்சு வந்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய வறட்டு இருமல் பிரச்சனை சரியாகும். அஞ்சாவதா, சித்தரத்தை இருந்தாலுமே போதும் உங்களுடைய இருமல்ல இருந்து நீங்க நிவாரணம் பெறலாம். ஆயுர்வேதத்துல இருமல் மருந்துகளை தயாரிக்க பயன்படுத்தக்கூடியது தான் இந்த சித்தரத்தை. இதுல இருக்கக்கூடிய சத்துக்கள் அப்படின்றது நமக்கு ஏற்படக்கூடிய இருமல், சளி இந்த மாதிரி நோய்களுக்கு நிவாரணம் அளிக்க உதவுது. இந்த சித்தரத்தை கஷாயத்தை நீங்க குடிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய வறட்டு இருமல் சரியாகிடும். பூண்டுகள்லயுமே பல சத்துக்கள் இருக்கு. இந்த பூண்டுகளை நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய இருமல் குணமாகிடும். பூண்டு பற்களை நீங்க எடுத்துக்கிட்டு வெதுவெதுப்பான பால் கூட நீங்க மஞ்சள் கலந்து குடிச்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்பட்ட வறட்டு இருமல் குணமாகிடும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய இருமலுக்கு நீங்க இஞ்சையுமே யூஸ் பண்ணலாம். இஞ்சில இருக்கக்கூடிய அலர்ஜி எதிர்ப்பு, அப்புறமா வைரஸ் எதிர்ப்பு இந்த பண்புகள் எல்லாமே நமக்கு ஏற்படக்கூடிய இருமலை சரி செய்ய உதவுது. இஞ்சில நீங்க கஷாயம் செஞ்சு குடிச்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய இருமலுமே சரியாகும். அதே மாதிரி உங்களுடைய தொண்டையில ஏற்படக்கூடிய எரிச்சல், வலி இது ரெண்டுத்துக்குமே இது நிவாரணம் அளிக்குது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னா நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.